அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நிலாஸ் குக்கிங். இன்றைக்கி நான் பண்ண போகிற டிஷ் வந்து மிளகு ரசம். இது வந்து சளி, இருமல், உடம்பு வலி, தும்மல் இதுக்கெலாம் வந்து இந்த ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். பச்சை மிளகா 1 எடுத்துக்கோங்க, தக்காளி 2 எடுத்துக்கோங்க, கருப்பு மிளகு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, பூண்டு வந்து ஒரு 15 எடுத்துக்கோங்க. பெரிய லெமன் சைஸ் எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைங்க. நம்ம வச்சுருந்த மிளகு ஜீரகத்தை வந்து ஒரு ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பண்ணி பூண்டை சேர்த்துக்கலாம். இதுவும் அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா, நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கடுகு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த புளியை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி அதிலே கட் பண்ணி போட்டு நல்லா மசிச்சு விடுங்க. அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வைங்க. நம்ம தாளித்து விட்டுடலாம். வெசில் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஹீட் ஆனதோட காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த கடுகுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க ஒரு 2 to 3 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்து புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் கொதிக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லியை சேர்த்து 1/2 கிளாஸ் வாட்டர் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. மிளகு ரசம் ரெடி. இந்த மிளகு ரசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேற ஒரு புது டிஷோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.